ஹலோ விவர்ஸ், வெல்கம் டு டிஎன் ஜாப் அண்ட் பிஸ்னஸ். இன்றைக்கி நம்மளோட சேனல் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஜாப் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இன்னும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வரக்கூடிய பெல் நோட்டிஃபிகேஷன் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தாங்க நம்ம தரக்கூடிய ஜாப் பற்றின முழு தகவல்களை உடனே தெரிந்து கொள்ளலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறுவனத்தின் பெயர் பார்த்தீங்கன்னா சிபிஇ மெக்கன் ஆட்டோமேஷன். என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா சிஎன்சி விஎம்சி மிஷின் ஆப்ரேட்டர் தேவைங்க. கடைசி நாள் பார்த்தீங்கன்னா 28/3/2022 கடைசி நாள். இடம் வந்து பார்த்தீங்கன்னா கோவை சுற்றி உள்ள எந்த மாவட்டமாக தான் நீங்கள் வந்து பதிவு பண்ணலாங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 12 மணி நேரம் வேலை செஞ்சால் 15,000, 8 மணி நேரம் வேலை செஞ்சால் 10,000 தராங்க. ஏஜ் லிமிட் சொல்லியிருக்காங்க 30,000 வரைக்கும் ஏஜ் லிமிட் சொல்லியிருக்காங்க. 30 வயசுக்குள்ளவங்க மட்டும்தாங்க பதிவு பண்ண முடியும். ஆண்களுக்கு மட்டும் உள்ள வேலை. இன்னும் இந்த வேலையை பற்றி முழு விவரம் தெரிந்து கொள்ளணும்னா ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தேங்க்யூ. வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஜாப் ரிலேட்டடாக எந்த அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம வீடியோவை கண்டினியூஸாக வாட்ச் பண்ண சொல்லுங்கள். வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.